இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे। जय श्री कृष्णा चैतन्या प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीஸ், இந்த செஷனுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருகன்னு சொல்லி மீண்டும் ஒருமுறை என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Ma'am, you're in mute, ma'am. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியறது இல்லையா? நான் ஆடிபிளா இருக்கேன்? தெரியுது மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரோ நாட் ஆடிபிள்னு சொல்லிருக்காங்களே. நான் கொஞ்ச நேரம் மியூட்ல இருந்தேன் மாதாஜி. ஓகே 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 மாதாஜி. இருமல் வந்தது, நான் தான் மியூட் பண்ணேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 9, ராஜவித்யா ராஜகுக்ய யோகம். மிகவும் ரகசியமான அறிவு. ரகசியமான அறிவை பத்தி பகவான் இந்த 9th சாப்டர்ல அர்ஜுனருக்கும் அர்ஜுனர் மூலமாக நமக்கும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் பேச போகிறார் அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். நேத்து பார்த்த சாப்டருடைய சுருக்கம் இங்க கொடுத்திருக்காங்க. அர்ஜுனன் பகவான் கிட்ட 8 கேள்விகள் கேட்கிறாரு. பிரம்மம் நான் என்ன அப்படிங்கிற மாதிரி லைனா கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அதுக்கெல்லாம் பகவான் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இறைவனை இறக்க போகிற நேரத்திலே எப்படி நினைவு வைத்துக் கொள்வது, இந்த சாதாரண மனிதர்கள் எப்படி நினைவு வைத்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு பயம் அர்ஜுனருக்கு வந்ததுனால நம்ம சார்பா பகவான் கிட்ட இந்த கொஸ்டினை வைக்கிறார். அதற்கு பகவான் பதில் சொல்றார்.
பயிற்சி தான் ஒரே ஒரு காரணம் அப்படிங்கிறது அந்த பயிற்சியின் மூலமாக பகவானை வந்து நினைவு வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னார். யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவு வைத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். சோ என்னெல்லாம் பண்ணி நம்ம வந்து பகவானை வந்து நினைவு வைத்துக் கொள்ளலாம்? அவர்களுடைய ரூபத்தை, அவருடைய நாமத்தை, அவருடைய லீலைகளை, அவருடைய ஆற்றல்களை, இந்த மாதிரி அவருடைய விபூதிகளை, ஆப்புலன்சஸ். சோ இத மாதிரி எல்லாம் வந்து பகவானை வந்து அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் வந்து நினைவுபடுத்தி கொண்டு இருந்தால், நம்ம வந்து அவங்க மனசுல வந்து பகவானையே வந்து நினைச்சு லயித்து இருந்தால், நம்ம வந்து அவரை எப்பவுமே மறக்க மாட்டோம். அவரை வந்து நம்ம செய்யற எல்லா காரியங்களிலுமே அவரை வந்து நம்ம ஒரு நம்ம சேர்த்துக் கொள்வோம். அவர் இல்லாம எதுவுமே இல்லை அப்படிங்கிற உண்மை நமக்கு தெரிந்திருக்கிறதுனால அவரை தான் வந்து ஃபர்ஸ்ட் காட் சென்டர்டா தான் நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ், ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் அப்படின்னா என்ன, அதுக்கு ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் என்ன? சோ பொருள் உலகம்னா தெரியும், இந்த பௌதீக உலகம். ஆன்மீக உலகம் அப்படிங்கிறது வந்து பகவானுடைய அந்த பரமதலம். அது வந்து எந்த பரமதலத்தினுடைய அந்த குவாலிட்டிஸ், கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தோம். அதை அழிக்க முடியாது, அது நித்தியமானது. பிரளயம் ஏற்படும் போது கூட அது வந்து அப்படியே வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் அப்படியே இருக்கும்னு பார்த்தோம். அந்த பரமதலத்திலே வந்து என்னென்னலாம் இருக்குன்னா, கோலோக விருந்தாவனம், பகவானுடைய அந்த தாமம் இருக்கிறது, ஹரிதாமம். சோ அதுக்கப்புறம் கீழே வந்தோம்னா நாராயணருடைய அந்த வைகுண்டம் இருக்கிறது. சோ அதுக்கும் கீழே வந்தோம்னா தான் வந்து விரஜா நதி வந்து பிரிக்கிறது. அந்த விரஜா நதிக்கு கீழே பார்த்தோம்னா காரணக்கடல்லே வந்து பகவானுடைய ஃபர்ஸ்ட் விரிவங்கம், எக்ஸ்பான்ஷன், விஷ்ணு இருந்தாரு. சோ அந்த காரணக்கடல்லே காரணோதகசாயி விஷ்ணு படுத்துட்டு இருந்தாரு. சோ அவருடைய அந்த ஸ்கின் போர்ஸ்ல இருந்து நிறைய அண்டங்கள் எல்லாம் உருவாக்கப்படுகின்றன. அந்த அண்டங்கள்ல வந்து அதை இன்டர்செக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம வந்து என்னென்னலாம் பார்த்தோம். அதனுடைய லேயர்ஸ் வந்து மகதத்துவமாக இருந்தது. மகதத்துவம் அப்படின்னா எதால் ஆக்கப்பட்டது? பஞ்சபூதங்களாலும். அப்புறம் சூட்சும உடல் எதால் ஆக்கப்பட்டது? மனம், புத்தி, அகங்காரம். சோ இது எல்லாமே வந்து ஒரு லேயரா வந்து அந்த மகத்தத்துவம் வந்து ஆக்கப்பட்டு இருந்ததுன்னு பார்த்தோம். உள்ள வந்து எப்படி ஒரு தேங்காயை உடைத்து ஒரு பாதியை வச்சு கையில இருக்குமோ அதுல தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதுல வந்து அந்த மாதிரி இதுல வந்து நம்ம யாரை பார்த்தோம்? இன்னும் ரெண்டாவது எக்ஸ்பான்ஷன் ஆகிய விஷ்ணு வந்து இருந்தாரு. அவர் வந்து கர்ப்போதக சாயி விஷ்ணு ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் வந்து புகுந்து வருகிறார். சோ இன்னொரு விஷ்ணுவும் இருக்கிறார். 3 விஷ்ணு. சோ கர்ப்போதக சாயி விஷ்ணு, காரணோதக சாயி விஷ்ணு, ஸ்ரீரோதக சாயி விஷ்ணு. அவர்தான் வந்து பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருப்பவர். அவர்தான் நம்ம மனசுல எல்லாருடைய மனசுலயுமே வந்து பரமாத்மாவாக இருப்பவர் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்தோம். அப்புறம் 14 உலகங்கள் எப்படி வந்தது? அவருடைய நாபிக் கமலத்திலே இருந்து ஒரு தாமரை தண்டு கிளம்புகிறது. அந்த தாமரை தண்டினுடைய எண்டுல வந்து பிரம்மா இருந்தாரு. அங்க கீழே பார்த்தோம்னா 14 உலகங்கள் இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அந்த 14 உலகங்கள் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு அதுல உள்ள போகும்போது நான் சொல்றேன், அது மறுபடியும் வரும். சோ கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியினுடைய உச்சநிலை, கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் உச்சநிலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம அன்னைக்கு பார்த்தோம், நேற்று பார்த்தோம். சோ அடுத்த சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம்? பகவத் ஐஸ்வர்ய ஞானம். சோ பகவானை பற்றிய ஞானம், பகவான் என்னென்ன இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அர்ஜுனருக்கு சொல்வதன் மூலமாக நமக்கு பகவான் சொல்ல போகிறார். பகவானை வந்து எப்படி அப்ரோச் பண்றது, எப்படியெல்லாம் நம்ம பக்தி செலுத்த முடியும் அப்படிங்கிறதா, என்னென்ன வழிகள் இருக்கிறது. சததம் கீர்த்தயந்தோமா. சோ அப்படின்னா என்ன, அதுதான் முக்கியமான வார்த்தை. சோ அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். பிரத்யேக பக்தியின் இனிமை. சோ நம்ம வந்து சாண்டிங் பண்ணும் போதே, பகவானுடைய நாமங்களை சொல்லும் போது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும் போது எப்படா முடிப்போம் அப்படின்னு சாண்டிங் ஸ்டார்டிங்ல இருக்கும்போது அந்த மாதிரி தோணும். அதுக்கப்புறம் பகவானுடைய நாமத்தை சொல்வதனால நம்மளுக்கு ஒரு டேஸ்ட் ஏற்படுகிறது, ஒரு ரசம் ஏற்படுகிறது. அப்போ அது அந்த இனிமையை வந்து நம்ம வந்து அனுபவிக்க ஆரம்பிப்போம். அதுதான் வந்து பக்தியினுடைய இனிமை. சாண்டிங் பண்ணும் போதும் சரி, பகவானை பற்றி நினைக்கும் போதும் சரி, ஸ்கிரிப்சர்ஸ், பகவத்கீதை, பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும் போதும் சரி, நம்ம வந்து அதிலே லயித்து விடுவோம். சோ பகவான் வேற இல்ல, இந்த ஸ்கிரிப்சர்ஸ் வேற இல்ல அப்படிங்கிற உண்மை நம்மளுக்கு தெரிய வரும்போது அதை வந்து நம்ம ரொம்ப லயித்து படிக்கிறதுனால நமக்கு அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. சோ மன்மனா பவ மக்தோ,
அது அப்படின்னா என்ன அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். இங்க குஹ்யம் அப்படின்னா என்ன அப்படின்னா ரகசியம் அப்படின்னு அர்த்தம். என்ன ரகசியத்தை நமக்கு சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். சோ பாகவதம் என்ன சொல்கிறது, ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முழுமுதற் கடவுளை பற்றிய செய்திகள் அனைத்துமே மிக மிக ரகசியமானவை, குஹ்யம் அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் கிடையாது, சக்தி வாய்ந்தவை அப்படின்னு சொல்கிறது, மிக மிக சக்தி வாய்ந்தவை. சோ அவரை பற்றிய விஷயங்களை நாம ஒரு சத்சங்கத்திலே இருக்கும் போது நம்ம அவரை பற்றி உரையாட முடியும். அவரை பற்றி சந்தேகங்களை கேட்டு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ள முடியும். இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, நல் அதிர்ஷ்டம் வாய்த்தவர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்கிறது. சோ ஒரு சத்சங்கத்துல இருக்கணும்னா கூட அதற்கும் நம்ம அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். சோ அப்படி இருந்தால் மட்டுமே இந்த சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம கிராஜுவலா அவரை பற்றிய விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறோம். சோ அந்த அறிவு, ஆன்மீக அந்த ஞானம் நம்மளை ஆன்மீக பாதையில் அழைத்து செல்கிறது. ஏன் இது ரொம்ப ரகசியமானது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இது களங்கங்கள் இல்லாதது, திவ்யமானது, தெய்வீகமானது. அதனாலேயே இது மிக மிக ரகசியமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரகசியத்தை தெரிந்தவர்கள், பகவான் யார், நமக்கும் பகவானுக்கும் என்ன உறவு, ஏன் நம்ம இங்க வந்திருக்கோம், இந்த பிறப்பெடுத்ததன் நோக்கம் என்ன, சோ அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே, பகவானை பற்றிய அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் அவர்கள் முக்தி அடைந்தவர்களுக்கு சமம் என்று சொல்லப்படுகிறார்கள். மத்வாச்சாரியாரை எடுத்துக்கோங்க, ராமானுஜாச்சாரியாரை எடுத்துக்கோங்க, அவர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் முக்தி அடைந்தவர்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டார்கள். அவங்களுக்கு இந்த பௌதீக உலகத்திலே ஏற்படுகின்ற துன்பங்கள் எல்லாம் ஒரு துன்பமாகவே தெரியாது. ரமண மகரிஷி எடுத்துக்கோங்க, அவர் கடைசியில கேன்சர்னால ரொம்ப கஷ்டப்பட்டு, வயிற்று வலியினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. ஆனா அந்த துன்பத்தை நான் இதை இப்பவே அனுபவிக்கணும் அப்படின்னு தான் நினைச்சாரு. ஏன் எனக்கு இந்த துன்பம் வந்தது அப்படின்னு அவர் நினைக்கல. சோ அவங்களுக்கு இந்த துன்பம் எல்லாம் ஒரு துன்பமாகவே தெரியாது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதுதான் நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் பகவானை பற்றி தெரிந்து கொள்வதனால் என்ன அப்படிங்கறத பத்தி இங்க சொல்லியிருக்கிறது. சோ இந்த 9.1 ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவஸ்யாம் அனுசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே சுபவாத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதனால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். சோ எனது அன்பு அர்ஜுனா, 3 குவாலிட்டிஸ் அவர்கிட்ட இருக்கு. அர்ஜுனர் கிட்ட அவர் பகவான் மேல பொறாமை கொள்ளாதவர், சீடர், சிறந்த பக்தர், நண்பரும் கூட. சோ அதனாலேயே பகவான் அர்ஜுனரை தேர்ந்தெடுத்து இந்த ரகசியத்தை அவருக்கு சொல்லுகிறார். இந்த ஞானத்தையும், பகவானை பற்றிய அறிவு, எல்லா விஷயங்களையும், விஞ்ஞானத்தையும், நமக்கு தெரியும் இது யோக விஞ்ஞானம் அப்படின்னு. சோ இந்த ரெண்டையுமே உனக்கு ஞானமும் யோக விஞ்ஞானமும் ஆகிய என்னை பற்றிய அறிவை நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்கிறாரு. யக்ஞாத்வா மோக்ஷயசே அசுவாத். சோ இங்க என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம் 2வது ஸ்லோகத்துல. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யாக்ஷாவகமம் தர்மம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். சோ பகவானை பற்றிய இந்த அறிவு கல்விக்கே அரசன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ நம்ம வாங்குற பட்டங்கள் எத்தனை PhD வேணா வாங்கலாம். ஆனா நம்ம இந்த பௌதீக உலகத்திலே வாங்குற இந்த மெட்டீரியல் டிகிரிஸ் எல்லாமே
நமக்கு என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா கர்வத்தை ஏற்படுத்தும். சோ நம்ம வந்து ப்ரௌட் ஆயிடுவேன். நான் ஒரு 2 PhD, ஒரு PhD வாங்கினாவே ரொம்ப பெருசுன்னு நினைப்போம். நான் 2 PhD வாங்கிட்டேன்னா இன்னும் வந்து எனக்கு கர்வம் ஜாஸ்தி ஆயிடும். சோ அந்த மாதிரி கர்வத்தை தான் கொடுக்கும் இந்த மெட்டீரியல் டிகிரிஸ் எல்லாமே. இந்த உலகத்துல நம்ம வாங்குற, நம்ம பேருக்கு பின்னாடி போட்டுக்கிற டிகிரிஸ் எல்லாமே. ஆனால் பகவானை பற்றிய அறிவு ரொம்பவும் ரகசியமானது, ரொம்பவும் தூய்மையானது, தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக கொடுக்கக்கூடியது. இந்த பௌதீக கல்வி பகவானை பற்றிய ஏதாவது ஒன்றை எடுத்துரைக்கிறதா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. சோ இங்க இருக்கிற கல்வி முறைகள் எல்லாமே வந்து பகவானை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி எதுவுமே பேசுவது கிடையாது. சோ இந்த அறிவு, இந்த கல்விக்கு அரசனாகிய இந்த அறிவு தன்னுணர்வை, தன்னுணர்வு அப்படின்னா செல்ஃப் ரியலைசேஷன், அதை வந்து எடுத்து சொல்கிறது. சோ இது வந்து தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றது, அதுக்கு அழிவே கிடையாது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். சோ இந்த தன்னுணர்வு, இந்த பக்தி நமக்கு இருந்தா இது வந்து யாருனாலையுமே வந்து அழிக்க முடியாது. நம்ம இப்ப பக்தி பண்ணிட்டு இருக்கிறோம், இப்ப வந்து இந்த உடலை உகுத்து இறந்து விடுகிறோம். அப்ப நம்ம எந்த அளவு பக்தி பண்ணிட்டு இருக்கிறோமோ அதே பக்தி நம்மோட அக்கௌண்ட்ல அப்படியே இருக்கும். சோ நம்ம அடுத்த பிறப்பு எடுக்கும் போது நமக்கு அதிர்ஷ்டம் இருந்து மனித பிறவி கிடைத்தால் நம்ம எந்த இடத்துல விட்டோமோ பக்தியை, அந்த இடத்திலிருந்து தொடர முடியும். ஆனா இந்த பிறவியில நான் ஒரு மெடிசன் படிச்சிருக்கேன், மெடிசன் படிச்சுட்டு வயசாச்சு இறந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து அடுத்த ஜென்மத்துல நான் வந்து மனுஷனாவே பிறக்கிற வாய்ப்பு கிடைத்தாலும் எனக்கு வந்து அந்த மெடிசன், நான் வந்து போன ஜென்மத்துல வந்து நான் மெடிசன் படிச்சேன், நான் டாக்டரா இருந்தேன், ரொம்ப புகழ்பெற்ற டாக்டர் அப்படின்னு நான் போர்டு போட்டுட்டு நான் வந்து மக்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்க முடியாது, யாருமே என்கிட்ட வரமாட்டாங்க இல்லைங்களா, போன ஜென்மத்துல டாக்டரா இருந்தவங்களுக்கெல்லாம். சோ அதனால பக்தி அப்படிங்கிறது இந்த ஜென்மத்துல நம்ம பண்றது அப்படியே நம்ம அக்கௌண்ட்ல சேர்ந்து நம்ம அங்கிருந்து வந்து அடுத்த ஜென்மத்திலையும் தொடர முடியும். அதனாலதான் இது அழிவற்றது. சோ பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். சோ பக்தி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கும் பகவானுக்கும் ஒரு லிங்க், ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுகிறது. என்னென்ன மாதிரி ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நம்ம பின்னாடி வரும்போது பார்க்கலாம். சோ அது வந்து நம்மளுக்கு இன்பத்தை அளிக்கக்கூடியது, பேரின்பத்தை அளிக்கக்கூடியது, ஒரு அமைதியை, திருப்தியை, மகிழ்ச்சியை, சோ எல்லாமே அளிக்கக்கூடியது இந்த பக்தி அப்படிங்கறது நம்ம பார்க்க போறோம். அஸ்வத்ததான புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தவ அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவத்மனி. எதிரிகளை வெல்லுவோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். சோ பக்தி இல்லாதவங்க பகவானை வந்து நம்ப மாட்டாங்க. சோ ஏத்திஸ்ட், அவர்கள் வந்து ஏத்திஸ்ட்னா நாத்திகர்கள். சோ அந்த நாத்திகர்கள் வந்து பக்தி, பகவானை பற்றிய அறிவு அவர்களுக்கு கிடையாது. அப்படியே நம்ம எடுத்து சொன்னாலும் அதை கேட்டுக்கொள்கிற மனப்பாங்கு அவர்களிடம் கிடையாது. சோ அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து என்னை ஒருபோதும் அடைய முடியாது. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, பலநோக்கு செயல்களை, இந்த புலன்களை திருப்தி செய்யும் செயல்களிலேயே ஈடுபட்டு அவர்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்து இறந்து, மறுபடியும் பிறந்து இறந்து இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொள்வார்கள். புனரபி ஜனனம், புனரபி மரணம். சோ இதுக்குள்ளேயே வந்து அவர்கள் சிக்கிக் கொள்வார்கள். என்னை அடையும் வழியை வந்து அவர்கள் வந்து அவர்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. சோ எந்தெந்த மாதிரி எல்லாம் பகவானுக்கு நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யலாம் அப்படின்னா 9 விதங்களிலே நம்ம வந்து பகவானோட நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். சோ என்ன அந்த 9? நவவித பக்தி. நவம் அப்படின்னா 9. சோ ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். இதுதான் அந்த 9 விதமான பக்தி.
இது யார் சொன்னது? பிரகலாத மகாராஜா சொன்னது. உங்களுக்கு பிரகலாத மகாராஜா யாருன்னு தெரியும். சோ தன்னுடைய அம்மாவுடைய கருவிலே இருக்கும் போதே பகவானை பற்றி நிறைய விஷயங்கள் நாரதர் மாமுனிவர் மூலமா கேட்டு பகவான் மேல பக்தியை வளர்த்து கொண்டவர். சோ அவர் என்ன சொல்றாரு? ஸ்ரவணம். ஸ்ரவணம் அப்படின்னா கேட்கறது. பகவானை பற்றி கேட்பதன் மூலமாகவே நம்ம அவர் மேல பக்தியை வளர்த்து கொள்ள முடியும். சோ இங்க யார் என்ன பண்றாங்க? இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர்ல பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், சுகதேவ கோஸ்வாமியிடம் இருந்து பரீட்சித் மகாராஜா ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கிறார். சோ அப்படி கேட்பதன் மூலமாக அவர் எப்படிப்பட்ட ராஜா? மிகப்பெரிய மகாராஜா. சோ ஒரு சாபத்தினாலே, ஒரு பிராமணரின் சாபத்தினாலே, ஒரு மனுவருடைய மகனுடைய சாபத்தினாலே 7 நாளில் தக்ஷன் அப்படிங்கிற பாம்பு கடித்து இறந்து போகிறோம் அப்படிங்கிறது தெரிய வந்த உடனேயே நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியும் இல்லைங்களா? எந்த டாக்குமெண்ட் எது அப்படி இப்படிலாம் பார்த்து யாருக்கு செட்டில் பண்ணணும் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இங்க ஒரு பயம் வந்துரும், வேற 7 நாள் தான் இருக்கா அப்படின்னு. இங்க அவர் அவ்வளவு பெரிய ராஜா, இந்த உலகத்தையே, இந்த பிரபஞ்சத்தை, இந்த இதுவே அப்ப ஒரு குடை கீழே இருந்தது, சின்ன சின்ன பார்ட்டிஷன்ஸ் எல்லாம் கிடையாது. சோ பாரத வருஷம் அப்படின்னு மொத்தமும் ஒன்னாதான் இருந்துச்சு. அவ்வளவு பெரிய நாட்டை ஆண்டு கொண்டு இருந்த அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, நாட்டை துறந்து அவர் சந்நியாசம் மேற்கொண்டு காட்டுக்கு பகவானை பற்றி சுகதேவ முனிவர் கோஸ்வாமியிடம் பகவானை பற்றி எடுத்துரைக்கும்படி அவர் கேட்கிறார். தண்ணி குடிக்கல, சாப்பாடு இல்ல, தூக்கம் இல்ல. சோ 7 நாளும் பகவானை பற்றி கேட்டுக்கொண்டே இருந்தார். சோ அந்த மாதிரி அட்டென்டிவா கேட்கிறது அப்படிங்கிறது பகவான் மேல ஒரு பக்தியை வளர்க்கக்கூடியது. சோ நவவித பக்திகளிலே ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு கேட்டா ஸ்ரவணம் தான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சோ இத பத்தி. சோ அடுத்தது கீர்த்தனம். சோ கீர்த்தனங்கள் பாடுவது. மீராபா என்ன பண்ணாங்க? வேத இலக்கியங்கள் படிக்கல, ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதையெல்லாம் படிக்கல. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பகவானை பற்றி புகழாரங்களை பாடுவது மட்டுமே தான். சோ இப்படி பாடியே பகவானுக்கும் தனக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி கொண்டார்கள் பக்தியோட. சோ அதனாலேயே அவர் பக்தி செய்ய முடிந்தது. அடுத்தது ஸ்மரணம், திரும்ப திரும்ப நினைத்தல். சோ அவருடைய நாமங்களை, ரூபங்களை, அவருடைய அந்த அர்ச்சா விக்கிரக அழகை, இந்த மாதிரி எல்லாம் நினைத்து கொண்டே சாண்ட் பண்றது. அது நம்மளுக்கு தெரியும், நாமாச்சாரியார் என்று சொல்லப்படுகிற அந்த ஹரிதாஸ் தாக்கூர் எப்பவுமே ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் நாமாக்கள் சொல்லுவார் அப்படின்னு. சோ அப்படி சொல்வதன் மூலமாக பகவானை எப்பவுமே நினைவு வைத்துக் கொண்டு பக்தி செய்ய முடியும். அது ஸ்மரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்க பாத சேவனம் அப்படின்னா பணிவிடை செய்தல். இங்க பார்க்கடலிலே பகவானுக்கு, விஷ்ணுவுக்கு நம்ம மகாலட்சுமி தாயார் பாத சேவனத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். சோ இது ஒரு விதமான பக்தி. அடுத்தது என்ன அப்படின்னா அர்ச்சனம். சோ விக்கிரகங்களுக்கு அர்ச்சித்தல். சோ பகவானை அர்ச்சனை செய்தல், இதுவும் ஒரு வகையான பக்தி தான். அடுத்தது வந்தனம். வந்தனம்னா வணங்குதல். இங்க யாருடைய பிக்சர் கொடுத்திருக்காங்க? துருவ மகாராஜனுடைய பிக்சர் கொடுத்திருக்காங்க. அவர் காட்டுக்கு போய் பகவானை நினைத்து தவம் செய்கிறார். சோ அவருடைய ஞாபகத்திலேயே அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே அவர் அந்த மாதிரி வணங்கி கொண்டு இருக்கிறார். அடுத்தது தாஸ்யம். தாஸ்யம் அப்படின்னா ஒரு அடிமை போல வேலை செய்தல். இதுக்கு ஸ்ரீராம பிரானுக்கு ஆஞ்சநேயர் எப்படி சேவைகள் செய்தார் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சோ அந்த மாதிரி பண்ற பக்தி தாஸ்யம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சக்கியம் அப்படின்னா நண்பனாக இருத்தல். அதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அர்ஜுனரும் கிருஷ்ணரும் தான். சோ அந்த மாதிரியும் பக்தி செய்ய முடியும். அடுத்தது ஆத்ம நிவேதனம். இருதய பூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல். பலி மகாராஜா தான் இதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிளா சொல்ல முடியும். பலி மகாராஜா வாமன அவதாரம் எடுத்து பகவான் வந்த போது அவர் 3 அடி மண் கேட்க என்ன நடந்தது அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஸ்டோரி தெரியும். ஃபர்ஸ்ட் அடியை எடுத்து வச்சுட்டாரு, செகண்ட் அடியை எடுத்து வச்சுட்டாரு,
அடுத்த அடி வைக்கிறதுக்கு இடம் இல்ல. அப்ப என்ன பண்ணாரு, அவர் வந்திருப்பவர் ஹரி அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து நீ நிலத்தை கொடுக்காதே, அவருக்கு வந்து எது பண்ணாதே அப்படின்னு அவருடைய குருவான சுக்கராச்சாரியார் சொன்னாலும் நான் வந்து வாக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பா நான் அதை செஞ்சேதான் ஆவேன்னு சொல்லிட்டு தன்னுடைய தலையையே வந்து அவர் வந்து காமிக்கிறாரு. தன் தலை மீது அவர் வந்து பாதத்தை வைக்கும்படி வேண்டிக் கொள்கிறார். தன்னையே வந்து நிவேதனமாக அவர் வந்து அர்ப்பணித்தார். சோ ஆத்ம நிவேதனம் செய்தார். சோ இந்த மாதிரியும் நம்ம வந்து பக்தி செய்து பகவானை வந்து நம்ம நினைக்க முடியும். சோ இதுதான் அந்த 9 விதமான நவவித பக்திகள். மயா தததமிதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நசாகம் தே ஸ்வதத வவஸ்தித. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். பகவானுடைய விஸ்வரூப பிக்சர் தான் இங்க கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல எல்லாமே அவருக்குள்ளேயே அடங்கி இருக்கிறது. சோ இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. சோ அந்த மாதிரி வானத்திற்கும் பூமிக்கும் இந்த அகிலங்கள் அனைத்திலுமே அந்த விஸ்வரூபம் வந்து பரவி இருக்கிறது. அதுல பார்த்தா எல்லா ஜீவன்களும் இருக்கிறார்கள், தேவர்கள் இருக்கிறார்கள். அத்தனையும் அவர் படைத்த அத்தனையுமே வந்து அவருடைய விஸ்வரூபத்திலே வந்து அடங்கி இருக்கின்றன. சோ அவர் படைச்ச படைப்புகள், ஜீவன்கள் எல்லாமே அவரிலே நிறைந்து இருக்கிறது. ஆனாலும் அவர் வந்து அதிலே இருந்து வேறுபட்டு இருக்கிறார். எப்படி வேறுபட்டு இருக்கிறார்? நமக்கும் பகவானுக்கும் நடுவிலே ஒரு திரை இருக்கிறது. யோகமாயா அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு திரையின் மூலமாக நாமும் பகவான் நம்ம வந்து பகவானை நேரடியாக பார்க்க முடியாத மாதிரி அந்த யோகமாயா திரை இருக்கிறது. அந்த யோகமாயை திரை வந்து எப்பவாவது விலகுமா? ஆமா, அது ரொம்ப ரொம்ப கடினம். பகவானுடைய கருணையினாலே மட்டுமே அந்த யோகமாயை திரை யாராவது ஒருத்தருக்குத்தான் வந்து விலகும். அது ரொம்ப அரிது, ரேர். ஏன்னா அந்த பிரேம பக்தி செலுத்துபவர்களுக்கு மட்டுமே வந்து பகவான் வந்து தன்னை வெளிப்படுத்துவார். அந்த பிரேம பக்தி செலுத்திட்டோம் அப்படின்னா, நம்ம அந்த பிரேம பக்தியில வந்துட்டோம் அப்படின்னா பகவான் நம்மளுக்கு வந்து தாசனாகி விட வேண்டும். அதனாலேயே பகவான் வந்து தன்னை வந்து வெளிக்காட்டி கொள்ள மாட்டார். சோ அந்த யோகமாயை திரை அப்படியே இருக்கும். சோ பிரேம பக்தி அப்படிங்கிறது மிக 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 உயர்ந்த பக்தி. அதை அடைவது அப்படிங்கிறது ரொம்ப ரேர். சோபனா மாதாஜி, நீங்க உங்க டிவைஸ மியூட்ல வைங்க மாதாஜி ப்ளீஸ். 9.5ல நசமத்ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகமைஸ்வரம் பூத ப்ரோன்னச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனக. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். சோ எல்லாமே நான் படைச்சேன், விஸ்வரூபத்துல நம்ம எல்லாமே பார்க்கிறோம், ஆனால் எதுவுமே என்னிடம் நிலை பெற்று இருக்கவில்லை அப்படின்னு சொல்றாரு. நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தில் தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. அவர் வந்து ஒரு பார்ட் கிடையாது. இந்த பிரபஞ்சத்திலிருந்து அவர் வந்து எல்லாத்தையுமே அவர் தான் படைச்சாரு, எல்லாத்தையுமே வந்து அவர் தான் மெயின்டைன் பண்றாரு. ஆனாலும் அவர் வந்து தனித்து இருக்கிறார். அவர் வந்து சுதந்திரமானவர். அவர் இந்த பிரபஞ்சத்துல ஒரு பார்ட் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஸ்லோகமான யதா காசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோமகான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானி த்யுபதாரயக. எப்படி அவர் வந்து இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காற்று எல்லா இடங்களிலுமே வந்து பரவி இருக்கிறது. ஆனால் நம்மனால அந்த காற்றை வந்து பார்க்க முடியாது. சோ எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ
அதுபோலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னுள் அமைந்துள்ளதை அறிவாயாக. அந்த காத்து எப்படி எல்லா இடத்திலுமே பரவி இருக்கிறதோ அந்த மாதிரி எல்லா இடத்திலுமே நான் இருக்கிறேன். ஆனா அனைத்தும் என்னிலே இருக்கிறது, அமைந்துள்ளதை அறிவாயாக அப்படின்னு நீங்க சொல்றாரு. என்ன அப்படின்னு கேட்டா, அச்சிந்த வேத அபேத தத்துவம் அப்படின்னு இங்க சொல்றாரு. நானே படைப்பின் மூல காரணம், இந்த பிரபஞ்சம் முழுவதையும் படைத்தவர் அவரே. ஆனாலும் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நமக்கு வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாடு அப்படிங்கிறது தன்மை வேறுபாடும் இருக்கிறது, ஒற்றுமையும் இருக்கிறது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகவான் கிட்ட இருக்கிற கேரக்டர்ஸ், குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம தன்மையில் ஒத்திருக்கிறோம், ஆனால் நம்ம அளவில் ஒத்து போகவில்லை. சோ இந்த கோட்பாடுதான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் சைத்தன்ய சரிதாமிரதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி நம்ம ஒற்றுமையாக இருப்போம் பகவானுக்குன்னா, பகவான் இப்போ கடல் தண்ணி இருக்கிறது, மிகப்பெரிய கடல். அந்த தண்ணி அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி எடுத்துட்டு பார்த்தாலும் அது உப்பு கரிக்கும். அந்த கடல்ல இருக்கிற அத்தனை தண்ணியுமே உப்பு கரிக்கும். இப்ப தன்மையில் ஒன்றுபட்டு இருக்கிறது. அதே மாதிரிதான் நம்மளும் பகவானும், ஆத்மாவும் பரமாத்மாவும் தன்மையில் ஒத்திருக்கிறோம். ஆனால் அளவில் ஒத்திருக்கிறோமா? இது ஒரே ஒரு துளி, ஆனால் அது மிகப்பெரிய கடல். சோ மெஷர்மெண்ட்ல பார்த்தோம்னா அளவில் வேற மாதிரி இருக்கிறோம், வேறுபட்டு இருக்கிறோம். இதுதான் ஒற்றுமையும் வேற்றுமையும். மயாச்சேன பிரக்ருதி சூயதேச சராசரம் ஏ துர்னேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. இதன் ஆணைப்படி அந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. சோ பகவானுடைய சக்திகள் மிக நிறைய. அதுல அந்த சக்திகளில் ஒன்றான இந்த ஜட சக்தி. சோ நம்ம பார்த்தோம், பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, நடுத்தர சக்தி அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். சோ இந்த ஜட இயற்கையை படைப்பது கூட பகவானுடைய ஒரு சக்தி தான். அந்த சக்தியினுடைய மேற்பார்வையிலே இந்த ஜட சக்திகள் எல்லாமே படைக்கப்படுகிறது. சோ பகிரங்க சக்திங்கிற அந்த சக்தி எல்லாத்தையுமே படைக்கிறது, அசைகிறது, அசையாதது. மலையெல்லாம் அசையாது, இமயமலை, மேருமலை. சோ இந்த மாதிரி மலைகள் எல்லாம் அசையாதன. சோ இந்த மாதிரி அசைகின்ற நிறைய எல்லாமே உங்களுக்கே தெரியும், உயிர்வாழிகள் எல்லாருமே. சோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே அந்த சக்தி படைக்கிறது. ஆனா படைச்சிட்டு இருக்குது, ஆனா அதுல சேஞ்சஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். சோ அதனுடைய ஆணைப்படி மீண்டும் மீண்டும் பிரளயம் ஏற்படும் போது, இயற்கை அழிவுகள், பேரிடர்கள் ஏற்படும் போது அது மீண்டும் மீண்டும் அழிக்கப்படுகிறது, மீண்டும் மீண்டும் படைக்கப்படுகிறது. சோ பிரகிருதி அப்படிங்கிறது சேஞ்சஸ் ஆயிட்டே இருக்கும், படைக்கப்படும், அழிக்கப்படும் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாரு. அவஜானந்தி மாமூடா மனுஷீம் தனும் ஆஸ்ரிதம் பரம் பாபமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பை, அனைத்திற்கும் நானே என்ற உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். சோ பகவான் எப்ப வருவார்? ஒவ்வொரு யுகத்திலும் அவர் வருகிறார். எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்கி தர்மம் அழிக்கப்படுகிறதோ அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும், பக்தர்களை மகிழ்ச்சி படுத்துவதற்காகவும், திருப்திப்படுத்துவதற்காகவும் யுகந்தோறும் அவர் தோன்றுகிறார். அவர் மனித உருவில் தோன்றும் போது மக்கள் என்ன பண்றாங்க? அறியாமையில் இருக்கிறார்கள். சோ அவரை ஏளனம் செய்கிறார்கள். முட்டாள்கள் அவரை ஏளனம் செய்கிறார்கள். நம்மள மாதிரி மனுஷன் தானே, இவருக்கு போய் இவரையே நீங்க கடவுள்னு சொல்றீங்க அப்படின்னு ஏளனம் செய்கிறார்கள். அவருதான் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்தவர், காப்பவர், அழிப்பவர், ஆதி புருஷன் அப்படிங்கிற அந்த உண்மையை அவர்களுக்கு தெரியாது.
அவரே வந்து இந்த பிரபஞ்சம் அனைத்திற்கும் வந்து ப்ரொப்ரைட்டர், ஓனர்ஷிப் நம்மளுக்கு கிடையாது, எல்லாமே கொஞ்ச நாள் அனுபவிச்சுட்டு போகிறதுக்கு வந்த மக்கள் தான். இந்த உண்மை அவர்களுக்கு தெரியாததனால அவர்கள் வந்து என்னை ஏளனம் செய்கிறார்கள் அப்படின்னு இங்க இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்றார் பகவான். மோகாஷா மோக கர்மாணோ மோகஜானா விசேதசக ராட்சசீம் ஆசுரீம் சைவ பிரக்ருதி மோகினீம் ஸ்ரிதா. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திய கருத்துக்களாலும் கவரப்படுகிறார்கள். சோ இத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வியடைகின்றன. சோ நாத்திகர்களை பத்தி சொல்றாரு. சோ அவங்க அறிவு வந்து குழம்பி இருக்கிறது. அவங்க வந்து மாயையால் அவருடைய அறிவு எல்லாமே கவரப்பட்டிருக்கிறது, மாயா சக்தியினால். அவங்க வந்து ராட்சச கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகிறார்கள். சோ பகவானை பற்றிய எந்த எண்ணமும் அறிவும் இல்லாததுனால நாத்திக கருத்துக்கள்னால வந்து அவர்கள் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகுறாங்க. அந்த மாதிரி மயங்கிய நிலையில இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பகவானை பற்றி எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு முக்தினா என்னன்னு தெரியாது. நிறைய பலநோக்கு செயல்கள் எல்லாமே வந்து அவர்கள் செய்கிறார்கள். சில பேர் வந்து பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள், அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்காக, அதாவது இந்த பௌதீக அறிவை, ஆன்மீக அறிவை இல்லை, பௌதீக அறிவை பெருக்கிக் கொள்வதற்காக அவர்கள் செய்கின்ற பயிற்சிகள், அவர்கள் செய்கின்ற பலநோக்கு செயல்கள் அனைத்துமே வந்து பகவானுடைய நம்பிக்கை இல்லாமல் செய்வதனால அனைத்தும் தோல்வியிலேயே வந்து முடிவடைகிறது அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரக்ருதிமாஸ்ரிதா பஜன்யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிமவ்யயம். பிருதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டு உள்ளனர். சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகாத்மாக்கள், யோகிகள், ஞானிகள் இவர்கள் எல்லாம் வந்து பகவானுடைய அந்த தன்னுணர்வு அடைந்திருக்கிறதுனால, ஒரு தெய்வீக நிலையை வந்து இருக்கிறதுனால அவர்கள் எல்லாமே வந்து பகவானுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்கள் வந்து என்னை வந்து முழுமையாக உணர்ந்திருக்கிறார்கள். அவரே ஆதி புருஷர், அழிவற்றவர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கிறதுனால பகவான் கிட்ட வந்து அவர்கள் வந்து முழுமையாக தங்களுடைய பக்தியை வந்து செலுத்துகிறார்கள். அதனால அவர்கள் என்னுடைய பாதுகாப்பிலே வந்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பிலே இருக்கிறார்கள். தெய்வீக இயற்கை யாரு? பகவான் தான். சோ பகவானுடைய அந்த பாதுகாப்பிலே இவர்கள் எல்லாருமே, இந்த மகாத்மாக்கள் அனைவருமே இருக்கிறார்கள். சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்த சத்ருடோவ்ரதா நமஸ்யந்தஸ்ய மாம் பக்த்யா நித்யயுக்த்யா உபாசதே. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, அந்த மகாத்மாக்கள் போன ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லையா, அந்த மகாத்மாக்கள் எப்படியெல்லாம் பக்தி செய்கிறார்கள், என்னுடைய புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு, எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபாடு செய்கிறார்கள். இங்க வந்து பிரபுபாதா அவர்களுடைய சீடர்களோட சங்கீர்த்தன யக்னம் செய்யறாரு. சோ இந்த மாதிரிதான் மகாத்மாக்கள் அனைவருமே வந்து பகவானுடைய அந்த புகழையெல்லாம் பாடிக்கொண்டு அவங்க வந்து உறுதியாக பக்தி செய்கிறார்கள் அப்படின்னு அவர்கள் வந்து நித்தியமாக என்னை வழிபாடு செய்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்றாங்க. பிதாகம் அஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமகः வேத்யம் பவித்ரமோம்கார ரிக்ஸாம யஜுர் ஏவச. சோ இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. சோ இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் அவர்தான் படைத்தார். அவரே வந்து நான் பீஜம்,
விதையளிக்கும் தந்தை அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல முன்னாடி நம்ம பார்த்தோம். சோ அவரே வந்து நம்மளுக்கு தாயும் தந்தையும் காப்பவனும் பாட்டனாரும் எல்லாமுமாக அவரே இருக்கிறார். சோ அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே அப்படின்னு சொல்றாரு. அறியப்பட வேண்டிய பொருள் என்ன? நம்ம பகவானை தான் அறிந்து கொள்ள வேண்டும். தூய்மைப்படுத்தும் பொருள் என்ன? காற்றாக இருக்கிறார். தூய்மைப்படுத்தும் பொருள் காற்று. ஓம் என்னும் பிரணவ மந்திரமுமாக அவர் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, ரிக் சாம யஜுர்வேதமுமாக வந்து அவரே இருக்கிறார். வேதங்கள் வேற, பகவான் வேற கிடையாது. பகவான் தான் வேதங்களை எல்லாம் வந்து ஏற்படுத்தியவர். சோ அவராகவே வந்து வேதங்களும் இருக்கின்றன. சோ நான் என்னென்னவா இருக்கிறேன் அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் எனும் மந்திரமும் அண்ட் வேதங்கள் ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படின்னு சொல்றார். இந்த ஸ்லோகத்துல கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுக்ரோத் பிரபவ பிரளயஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். இன்னும் என்னென்னவா இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றார். நானே இலக்கு. நானே இலக்குன்னா நான் தான் கோல். மனித பிறவியில் மக்கள் எல்லாருமே எதற்காக நம்ம மனித பிறப்பு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பகவானை பக்தி தொண்டு செய்து அடைவது. சோ அதுதான் நானே இலக்கு அப்படிங்கிறாரு. காப்பவன், நம்மளை எல்லாம் காப்பாத்துறவர் வந்து பகவான். யார் நம்மளுக்கு எல்லாம் தலைவர் யாரு அப்படின்னா அவர்தான். சாட்சி, அவர் வந்து பரமாத்மாவாக எல்லோருடைய மனதிலும் ஆத்மாவுக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறார். பரமாத்மாவாக நம்ம செய்கின்ற செயல்கள் அனைத்திற்கும் அவரே சாட்சியாக இருக்கிறார். சோ நம்ம எண்ணுகின்ற எண்ணங்கள், நம்ம செய்ய போற செயல்கள் அனைத்திற்கும் அவரே சாட்சி. அவரே வசிப்பிடம். நம்ம வந்து யார்கிட்ட அடைக்கலமாக போகிறோம்? பகவான் கிட்டதான் சரண்டர் ஆகணும். அது மட்டும் கிடையாது, அவரை மாதிரி ஒரு வெல்விஷர் ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்கு வேற யாருமே கிடைக்க மாட்டாங்க. நானே படைப்பு அழிவு ஆகிய எல்லாவற்றின் ஆதாரம். சோ படைப்பவரும் அவரே, அவரே வந்து அழிக்கிறவர். சோ ஆதாரமும் அவரே, தங்குமிடமும் அவரே, நித்தியமான விதையும் ஆவேன். அவரே வந்து விதையளிக்கும் தந்தையாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துட்டோம். சோ இங்க எல்லாமுமாக நானே இருக்கிறேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகம் தபாம் யகம் அகம் வர்ஷம் நிக்ருக்னாம் யுத்ஸ்ருஜாமி ச அம்ருதம் சைவ மிருத்யுஷ சத்த சத்சாகம் அர்ஜுன. அது மட்டும் கிடையாது, வேற எதெல்லாமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நானே வெப்பத்தை கொடுப்பவன். சோ நம்ம ஒரு ஸ்லோகத்துல பார்த்தோம், அந்த சக்கரங்கள் எல்லாம் வயிற்றுக்கு வந்து பகவான் விஷ்ணுதான் வந்து ரெப்ரசன்ட் பண்றாரு. வயிற்றிலே வந்து வெப்பமாக இருக்கிறார். அது மட்டும் கிடையாது, சூரிய ஒளிக்கு வெப்பத்தை கொடுப்பதும் வெளிச்சத்தை கொடுப்பதும் பகவானே, அவருடைய சக்திகளே அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். சோ இந்த மாதிரி வெப்பத்தை கொடுப்பவன் நானே. மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. சோ மழையை வந்து தடுக்கிறவர், மழையை வந்து கொடுப்பவர். ஒரு தடவை வந்து எங்க வந்து மழையை தடுத்தார் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்புறம் மழையை கொடுப்பவனும் நானே. எங்கெல்லாம் மழையை கொடுக்கணுமோ அங்கெல்லாம் வந்து மழையை கொடுக்கணும். உங்களுக்கு அந்த கோவர்தன மலை அது ஞாபகத்துக்கு வந்திருக்கும். சோ இந்திரன் மலையை பொழிய வைத்த போது அவர் வந்து மலையிலிருந்து மக்களை வந்து காத்தார் அப்படிங்கிறது அந்த இது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. சோ இந்திரனுக்கும் மேல வந்து பகவான் தான். பகவான் நினைச்சா மழையை கொடுக்க முடியும், பகவான் நினைச்சா மழையை தடுக்க முடியும். சோ நித்தியமும் நானே, எட்டர்னல். சோ மரண உருவமும் நானே அப்படிங்கிறாரு. ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. ஜடம் அப்படின்னா இந்த இயற்கை, சேதனம் அப்படின்னா ஆத்மா. சோ இந்த ஞானமாகவும் நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு என்னென்னவாக இருக்கிறேன் அப்படிங்கிறத பகவான் வந்து ஒரு லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். 920 ஸ்லோகத்தை காணமே. ஸ்லோகம்
ஓகே, நான் இங்க புக்கை பார்த்து படிச்சிடறேன். த்ரைவித்யா மாம் சோமபா பூத பாபா யக்னைரிஸ்வாஸ். ஹரே கிருஷ்ணா, ஏதாவது சொல்றீங்களா? ஏதோ சவுண்ட் கேட்டதே. த்ரைவித்ய மாம் சோமபா பூத பாபா யக்னைரிஸ்வாஸ்வகர்த்திம் பிரார்த்தயந்தே தே புண்ணியமாசாத்ய சுவேந்திரலோகம் அஸ்னந்தி தித்யாந்தி விதேவ போகான். இது தேதம் புக்த்வா ஸ்வர்கலோக விசாலம் சீனே புண்ணியே மர்த்தலோகம் விசந்தி ஏவம் த்ரயீ தர்மமனுப்ரபன்னா கதாதம் காம காமாலபந்தே. இந்த 2 ஸ்லோகமும் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர் அப்படின்னு இந்த 9.20 ஸ்லோகம் சொல்கிறது. சோ வேதங்களை ஒரு சிலர் ஸ்வர்க்கத்துக்கு போவதற்காகவே பயில்கிறார்கள். சோ எதுக்காக ஸ்வர்கலோகம் போகணும் அப்படின்னா அங்க இருக்கிற சந்தோஷங்களை அனுபவிப்பதற்காக, சோமரசத்தை அருந்துபவதற்காக. சோ இந்த மாதிரி அங்க என்னென்ன சந்தோஷங்கள் கிடைக்குமோ அதற்காகவே வேதங்களை பயில்கிறார்கள். இந்த வேதங்களை பயில்வதன் மூலமாக ஸ்வர்க்கத்தை அடையணும் அப்படிங்கிற அந்த கோலை வச்சுக்கிட்டு கத்துக்கிறதுனால அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்திற்கு பிறவி எடுத்து போகிறார்கள். அங்க அங்க இருக்கிற எல்லா சுகங்களையும் அனுபவிக்கிறார்கள். அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஸ்வர்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகிறார்கள். சோ அங்க இந்திரலோகத்துக்கு போய் அங்க ஸ்வர்கலோகத்துல எல்லாமே அனுபவிச்சுட்டு தங்களுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு மறுபடியும் பிறப்பு எடுத்து இந்த பௌதீக உலகிற்கே வருகிறார்கள். சோ வேதத்தை இந்த பர்பஸுக்காக கத்துக்கிறவங்க மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டி இருப்பது உண்மை அப்படின்னு சொல்றாரு பகவான். பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொள்ள வேண்டும் அவர்கள் எல்லோருமே. அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் பகாம்யமம். சோ ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் அருள்பாலிக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம பகவானை சாண்ட் பண்ணும்போது தியானம் பண்ணும்போது என்னத்தை நினைச்சிட்டு தியானம் பண்ணணும்? மனசுல அவருடைய ரூபம் ஒண்ணு சதுர்புஜலோ அந்த ரூபமோ இல்லை சியாமசுந்தர ரூபத்தையோ மனதிலே நிலை நிறுத்தி கொண்டு தியானம் செய்ய வேண்டும். அந்த மாதிரி பக்தி செய்யும் போது களங்கமற்ற பக்தியுடன், களங்கமற்ற பக்தி அனன்ய பக்தி அப்படின்னா என்னன்னா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு இல்லாம எதுவுமே வேண்டாம பகவான் மேல பக்தியில மட்டுமே நம்ம இருக்கும்போது குழந்தை மேல எப்படி பாசம் வைக்கிறோம் அந்த மாதிரி சின்ன குழந்தைகிட்ட நம்ம ஏதாவது எதிர்பார்ப்போமா? நமக்கு ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குதா? எந்த எக்ஸ்பெக்டேஷனும் சின்ன குழந்தைகிட்ட நமக்கு இல்லை. அந்த மாதிரி நம்ம அன்பை மட்டுமே அவங்களுக்கு தர்றோம். அதே மாதிரி நம்முடைய அன்பையும் களங்கம் இல்லாம நம்ம பகவான் கிட்ட எதுவுமே கேட்காம நம்ம அவர்களுக்கு செலுத்தும் போது வழிபடுபவர்களுக்கு என்ன பண்றார் பகவான்? அவங்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுக்கிறார். நம்ம வேண்டணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு வேண்டணுங்கிற அவசியமே இல்லை. அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஒரு தாயை போல ஒரு அம்மா அந்த குழந்தைக்கு என்ன வேணும், எத்தனை மணிக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அம்மாக்கு தெரியும். பார்த்து பார்த்து செய்வாங்க. சோ அந்த மாதிரி தான் பகவானும் ஒரு தாயாக இருந்து நமக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே அவர் தருகிறார். அது மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதையும் காத்து கொடுக்கிறார். நம்ம ப்ரொடெக்ட் பண்றார்.
அது மட்டும் இல்ல, அவர்களுக்கு வேண்டியது என்ன, இந்த மெட்டீரியல் இது எல்லாமே வந்து தற்காலிகமானது, அழிந்து போகக்கூடியது. ஆனா வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அப்படிங்கிறது வந்து அழியவே அழியாது. சோ அதையும் வந்து கொடுக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். யோகக்ஷேமம் வகாம் யகம், இந்த சென்டென்ஸ வந்து நீங்க எல்ஐசி இதுல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்திருக்கீங்களா? அது இங்க பகவத்கீதையிலிருந்து தான் எடுக்கப்பட்டது. ஏப்யன்யதேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தயான்விதா தேவி மாம் ஏவ கௌந்தேய யஜந்த விதி பூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகிறார்கள். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். என்னது, அவங்கள வணங்குறது தப்பா அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்க்கலாம். தேவர்களை வணங்கும் நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். சோ தேவர்களை வணங்கும் போது அந்த தேவர்கள் கிட்ட வந்து நம்ம எதுக்காக போய் வணங்குகிறோம்? ஒரு குயிக் ரிசல்ட்டுக்காக. சோ நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போறோம். எக்ஸ்பெக்டேஷனோட போய் அவங்க கிட்ட வேண்டி நம்ம வந்து ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம வந்து என்ன சொல்றோம், நான் எதோ சொல்றோம் இல்லைங்களா, நான் வந்து போய் கேட்கிறேன், எனக்கு இது நடக்கணும் அப்படின்ட்டு நான் புடவை சாத்துறேன் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. சோ அந்த மாதிரி வேண்டும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கொண்டு போய் நம்முடைய கோரிக்கைகளை பகவானிடம் எடுத்து சொல்வார்கள். அங்கிருந்துதான் வந்து பகவான் கிட்ட இருந்துதான் சாங்ஷன் வாங்கிட்டு வந்து அதை வந்து நமக்கு தருகிறார்கள். சோ அப்ப நம்ம என்ன பண்றோம், இன்டைரக்டா பகவானை தான் கும்பிடுகிறோம். சோ இன்டைரக்டா, டைரக்டா கும்பிடாம இந்த தேவர்களின் மூலமாக இன்டைரக்டா வந்து பகவானை வந்து கும்பிடுறோம் அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அத்தகு வழிபாடு தவறானது. எது தவறானது? அங்க போய் நம்ம வந்து ஆர்டர் லிஸ்ட் தான் கொடுக்குறோம். நான் இத பண்றேன், நீங்க எனக்கு இது பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர் பண்ணி ஆர்டர் லிஸ்ட் கொடுக்குறோம். அதுதான் தப்புன்னு, அந்த மாதிரி கமர்ஷியலா போக கூடாது அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த மாதிரி நான் பண்றேன், நீங்க எனக்கு பண்ணுங்க அப்படின்னு வேண்டக்கூடாது. அதுதான், அந்த மாதிரி வழிபாடுதான் தப்பு அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து சாப்பிடுறோம், சாப்பிடுற சாப்பாடு வயிற்றுக்கு போகுது, ஜீரணமாகிறது. அந்த ஜீரணமான சக்தி நம்முடைய உடம்பில் அனைத்து பாகங்களுக்கும் வந்து ஷேர் செய்யப்படுகிறது. சோ அப்ப நம்ம தனியா கைக்கு காலுக்கு அப்படின்னு நம்ம வந்து எதுவுமே வந்து நம்ம கொடுக்கறது கிடையாது. சோ வயிற்றுக்கு இடுகின்ற உணவின் மூலமாகவே அந்த எனர்ஜி எல்லாத்துக்கும் பரவுகிறது. அதே மாதிரிதான் செடிக்கு தண்ணி ஊத்தணும்னா கிளைக்கு தனியா, பூவுக்கு தனியா, காய்க்கு தனியா, தண்டுக்கு தனியா ஊத்துறது கிடையாது. வேருக்கு ஊற்றுகிற தண்ணீர் அனைத்து பாகங்களுக்குமே வந்து போய் சேருகிறது. அதே மாதிரிதான் பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான் இந்த தேவர்கள் எல்லாருமே. அப்போ பகவானை வழிபட்டாவே நம்ம இவங்க அத்தனை பேரையுமே வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. பகவானை வழிபடுபவர்கள் பகவானுடைய லோகத்திற்கு போவார்கள். இது அடுத்த ஸ்லோகத்துல வரும். யாந்தி தேவவ்ரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதா பூதானி யாந்தி பூதேச்யா யாந்தி மத்யாஜினோபமி. தேவர்களை வழிபடுபவர்கள், தேவர்களிடையே பிறப்பவர். சோ யாரெல்லாம் வந்து தேவர்களை வழிபடுகிறார்களோ அவர்கள் வந்து இந்த உடலை உகுத்த பின்பு தேவலோகத்துக்கு செல்கிறார்கள். சில பேர் வந்து பித்ருக்களை வழிபடுவார்கள். சோ வீட்டிலே இறந்த முதியவர்களை வந்து அவர்கள் வந்து வழிபடுவார்கள். அவர்கள் எல்லாருமே வந்து பித்ருலோகத்துக்கு செல்வார்கள். இந்த பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்ப. சில பேர் வந்து இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் பண்ணுவாங்க. அவர்களுக்கு வந்து இந்த இதுல எல்லாம் வந்து ஆவிகளிலே அந்த மாதிரி நம்பிக்கை ஜாஸ்தி இருக்கிறது. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் அவர்களையே வழிபடுவார்கள். அவர்கள் அந்த உடலை உகுத்த பின்பு அந்த லோகத்துக்கே செல்வார்கள். அப்போ யார் பகவானுடைய லோகத்திற்கு செல்வார்கள்? பகவானையே வழிபட்டு அனன்ய பக்தி செய்பவர்கள் பகவானுடைய லோகத்திற்கு செல்கிறார்கள்.
சோ யார் யார் நம்ம மனசுல நினைச்சு வழிபடுறோமோ அங்கேயே போய் சேருவோம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். சோ என்ன சொல்றார் இந்த 26 ஸ்லோகத்துல அப்படின்னு பார்க்கலாம். பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி தத்தகம் பக்த்யுபுதம் அஷ்டாமி பிரயத்தாத்மனக. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன் அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க, பகவான் சொல்றாரு. சோ அன்போட பகவான் மேல 100% ஃபெய்த்தோட நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணினா அதுதான் பகவானுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். சோ அந்த பக்தன் வந்து அவன் ரொம்ப ஏழ்மையாக இருந்தாலும் கூட அவன் வந்து ஒரு இலை அப்படிங்கிறது இங்க ஒரு துளசி இலை, ஒரு பூவோ ஒரு பூ ஏதாவது ஒண்ணு, ஒரு பழம் ஏதாவது ஒரு நம்ம வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு பழம், அதை கூட வைக்க முடியல அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி அது போதும் எனக்கு. ஆனா அதை நீ எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அன்போட பக்தியோட, பகவானே என்கிட்ட இன்னைக்கு இதுதான் இருக்கு அப்படின்னு நீ கொடுத்தா அதை நான் அன்போட நான் ஏத்துக்கிறேன், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், உனக்கு உன்னுடைய அன்பு மட்டுமே போதும் எனக்கு. இவ்வளவு தட்டுல இவ்வளோ டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணி நம்ம வச்சா கூட அன்பில்லாம வச்சா, பக்தி இல்லாம வச்சா, ஏதோ கடமைக்கு செஞ்சா அத பகவான் ஏற்றுக்கொள்ள மாட்டார், ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏதாவது நம்மனால முடிஞ்சது பக்தியோட செஞ்சோம்னா, அன்போட செஞ்சோம்னா, வித் ஃபெய்த் அண்ட் டிவோஷனல் சர்வீஸ் இத பண்ணினோம்னா அத பகவான் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. உங்களுக்கு தெரியும், பகவான் வந்து ஒரு தடவை வந்து இங்க போறார், தூதுவராக போகிறார். தூதுவராக இந்த குருட்சேத்திர போர் நடக்கிறதுக்கு முன்னாடி இங்க போறார், துரியோதனுடைய அரண்மனைக்கு போகிறார். அப்ப போகும்போது பேச்சுவார்த்தைக்காக போகும்போது எங்க தங்கினார் அப்படின்னா பெரிய பெரிய மாளிகைகள் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது, அவங்க அரண்மனைகள் இருக்கிறது. ஆனா எல்லாரும் வாங்க வாங்க வாங்கன்னு எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க தங்கறதுக்காக. ஆனா பகவான் எங்கேயுமே போகல. யார் வீட்டுக்கு போனார்? விதுரருடைய குடிசைக்கு தான் போனார். அங்க போனா அது ரொம்ப ஏழ்மையான வீடு. விதுரருடைய மனைவி அவருக்கு வந்து இவங்களை பார்த்தோன்ன, பகவானை பார்த்தோன்ன கையும் ஓடல காலும் ஓடல. சோ அவங்களை வரவேற்று உட்கார வச்சுட்டு அவரை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ஆசனம் கூட இல்லை அந்த வீட்டிலே. சோ உட்கார வச்சுட்டு ஒரு துணியை போட்டு உட்கார வச்சுட்டு பழங்களை கொண்டு வந்து பகவானுக்கு பக்தியோடு கண்களில் நீர் வழிய என்ன பண்றாங்க அப்படின்னா பழத்தை உரிச்சு பழத்தை கீழே போட்டுட்டு தோலை எடுத்து கொடுக்கிறார். பகவானும் சிரித்து கொண்டே அந்த தோலை வாங்கி உலகத்திலேயே இதுதான் வந்து வெரி வெரி டெலிஷியஸ் டிஷ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்ப பார்த்து விதுரர் வந்துட்டார். விதுரர் வந்து என்ன காரியம் பண்ற அப்படின்னா பகவான் வந்து அதை பார்த்து சிரிக்கிறார். எனக்கு பக்தியோட கொடுக்கிற எதுவாக இருந்தாலும் நான் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த இன்சிடென்ட்டை வந்து நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். யத் கரோஷி யத் அஸ்னாசி யத் யூஹோசி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் புருஷ்வமத் அர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. So whatever you do, whatever you eat, whatever you offer or give away, and whatever austerities you perform, do that, O son of Kunti, as an offering to me அப்படின்னு சொல்றார் பகவான். சோ நம்ம எந்த செயல்கள் செய்தாலுமே பகவானுடைய பேரை சொல்லி அவருக்கு அர்ப்பணித்து அதுக்கப்புறம் நம்ம செய்யும் போது நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். நம்ம பாவ விளைவுகளிலிருந்து நம்ம வந்து தப்பித்து கொள்ளலாம். அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நம்மை வந்து சேராது.
சோ நம்ம இந்த பௌதீக உலகிலே பந்தங்களிலிருந்து விடுபடுவோம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். சோ நம்ம என்ன செயல்கள் செய்தாலும் பகவானை வந்து நினைத்து கொண்டே செய்ய வேண்டும். பகவானுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அவருக்கு அதை ஆஃபர் பண்ணி அதுக்கப்புறம் அவருடைய அந்த ரெமினன்ஸை நம்ம பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ எதையெல்லாம் நம்ம வந்து தானங்கள் செய்கின்றோமோ அது எல்லாம் நான் ஒரு கருவிதான் பகவானே, நீங்க தான் இதெல்லாம் செய்யறீங்க, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி செய்யணும். சோ எந்த தவங்களை செய்தாலும் ஒரு சாண்டிங் பண்ணாலும் சரி, கடைசியில சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி முடிச்சிடணும். சோ இந்த மாதிரி செய்வதனால பகவான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். சோ இந்த 9.26 ஸ்லோகம் அவருக்கு பிடித்ததை வந்து செய்கிறது. இது வந்து நமக்கு பிடித்ததை வந்து நம்ம வந்து பகவானுக்கு செய்கிறோம். சோ 26 விட 27 வந்து ஒரு படி கீழே தான் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதனை பகவானுக்கு செய்யறோம். 26 என்ன சொல்கிறது, பகவானுக்கு விருப்பமானது எது அப்படிங்கிறதை சொல்கிறது. அதனால 26 அப்படிங்கிறது ரொம்ப மேல இருக்கிறது. இந்த 29th ஸ்லோகத்துல சமோகம் சர்வபூதேஷு நமேத்வேஷ்யோஸ்தி ந பிரியக ஏ பஜந்தி துமாம் பக்த்யா மகிதே தேஷு சாப்யகம். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. யார் வந்து பகவானுக்கு வந்து ஃப்ரெண்டா இருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து இங்க இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. பகவான் வந்து அவர் வந்து எல்லாமே நிறைந்தவர், அவர்கிட்ட இல்லாததே எதுவுமே கிடையாது. அப்போ பகவான் வந்து யாரையாவது பார்த்து பொறாமை அடைய முடியுமா அப்படிங்கிற குணம் அப்படின்னா என்னன்னே பகவானுக்கு தெரியாது. யாரிடமும் பகவானுக்கு பாரபட்சமும் இல்லை, பார்ஷியாலிட்டி காமிக்கிறது கிடையாது. சோ எப்படி மழை விழுகிறது, பாறையின் மீதும் விழுகிறது, காடுகளிலும் கடல்களிலும் எல்லா சமவெளிகளிலும் எல்லா இடத்திலுமே வந்து மழை விழுகிறது. அந்த மாதிரிதான் பகவானும் வந்து எல்லாரிடமுமே வந்து சமமாகவே நடந்து கொள்கிறார். நான் அனைவருக்கும் சமமானவன், இவன் வந்து கொலைகாரன், இவன் வந்து கொள்ளைக்காரன் அப்படிங்கிற டிஃபரன்ஸ் எல்லாம் வந்து பகவானுக்கு கிடையாது. அவர் கொடுக்கறத வந்து சன்லைட்ல இருந்து காத்துல இருந்து எல்லாமே பகவானுடைய சொத்துக்கள் தான். எல்லாத்தையுமே வந்து எல்லாருக்குமே வழங்குகிறார். அவருக்கு வந்து பார்ஷியாலிட்டியே கிடையாது, எல்லாத்தையுமே வந்து சமமாதான் நடத்துறார். ஆனாலும் பக்தியுடன் அனன்ய பக்தி செய்பவர்கள், உண்மையான பக்தி செலுத்துபவர்கள், எதையுமே வேண்டாம பகவானுடைய அன்பை மட்டுமே நினைத்து ஏங்கி அவருக்கு பக்தி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து எனக்கு நண்பன் அப்படிங்கிறாரு. அவன் என்னிலே இருக்கிறான், நானும் அவனை வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கேன், அவனும் வந்து எனக்கு நண்பனாக இருக்கிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. அபிஷேக்ஷு து ராசரோ பஜதே மாம் அனன்யபாக் சாது ஏவ சமத்வ்ய சம்யக்ய வசிதோ கிஸ. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் அவன் சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். இங்க யாரு இந்த பிக்சர்ல அப்படின்னா ஜகாய் மதாய் ரெண்டு பேரும் அவங்க கிட்ட இல்லாத கெட்ட பழக்கங்களே கிடையாது. கொலை கொள்ளை குடிக்கிறது சூதாடுறது எல்லா கெட்ட பழக்கங்களும் இந்த ஜகாய் மதாய் இருவரிடமும் இருக்கிறது. இவங்க யாரு, நித்யானந்த பிரபுவும் மகா பிரபுவும். சோ இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா குடிச்சிட்டு ரொம்ப கலாட்டா பண்ணிட்டு இருக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே வந்து வர்றாங்க. வந்து அவங்க ஒரு சண்டை நடக்கிறது. அப்புறம் கடைசியில என்ன ஆகுறது அப்படின்னா இவர்கள் வந்து தங்களுடைய மனது மாறி பக்தர்களாக மாறுகிறார்கள். சோ அந்த பக்தர்களாக மாறிவிட்டவர்களை வந்து நீ முதல்ல அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிட்டு இருந்தியே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அவங்க அந்த செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள், பாவங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இப்போ அதிலிருந்து விடுபட்டு
அவங்க வந்து பக்தி செய்வதிலே வந்து உறுதியாக இருக்கிறார்கள். சோ அந்த மாதிரி திடமாக தீர்மானத்துல இருக்கிறவர்களை நம்ம வந்து ஒரு சாதுவாதான் நினைக்கணும். முன்னாடி செய்து கொண்ட இந்த செயல்களை எல்லாம் நினைத்து பார்த்து அவர்களை வந்து தப்பாக பேசக்கூடாது. ஏன்னா அவர்கள் பக்தி தொண்டில் பிறழாமல் திடமாக பக்தி தொண்டு செய்து கொண்டு இருக்கிறார்கள். क्षिप्रं भवति धर्मात्मा ससौपत् शान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. அவன் வெறுவிகழ்வில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். சோ அவன் வந்து அதே மாதிரி பக்தி செய்து அவன் தர்மாத்மாவாக ஆகிறான். அவனுடைய பாவங்கள் எல்லாம் தொலைந்து போகிறது. சோ அவன் வந்து ஒரு தர்மமானாக மாறி இப்போ வந்து அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சோ குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. சோ முன்னாடி என்னென்ன தவறுகள் செய்திருந்தாலும் ஒரு உண்மையான பக்தனாக ஒருத்தன் மாறிவிட்டால் அவனுக்கு அழிவே இல்லை அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றார். அதுவும் நீ அறிவிப்பாயாக அப்படின்னு அர்ஜுனர் கிட்ட வந்து சொல்கிறார். சோ குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்று தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். மாம் ஹி பார்த்தவ்யபாஸ்ரித்ய ये विशुभावयोनयः श्रुत्यो वैश्यास्तदा सूत्रास् देवी यान्ति பராம் கதீம். யார் யாரெல்லாம் பகவானை வந்து சென்று அடைய முடியும் அப்படின்னு சொல்றார். சோ தவறு செய்தவர்களும் திடமான பக்தியில் வந்துட்டா அவர்கள் தர்மாத்மாவாகி பகவானை அடைய முடியும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம். அதுக்கப்புறம் பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். சோ பெண்களும் வந்து பகவானிடம் பக்தி செலுத்தும் போது அவர்களை வந்து அரவணைத்துக் கொள்கிறார். தன்னுடனே வந்து பரமதலைத்தத்துக்கு அழைத்து செல்கிறார். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. மீராபாய் அந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்திருப்போம். வைசியர்கள் யாரு? அந்த 4 வர்ணங்களிலே 3வது வர்ணமாக வருகிறவர்கள். சூத்திரர்கள் யாரு? தமோ குணம் நிறைந்த 4வது பிரிவை சேர்ந்தவர்கள். சோ இவங்கள் எல்லாம் பக்தி செய்யும் போது பகவானை வந்து அடைவார்கள் அப்படிங்கிறது கீழ்குலம் மேல் குலம் அப்படிங்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் வந்து பகவானுக்கு இல்லவே இல்லை. சோ யாராக இருந்தாலும் பக்தி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, பெண்களோ வைசியர்களோ சூத்திரர்களோ கீழ்குலமோ மேல்குலமோ, உண்மையான பக்தி செலுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் பகவானை வந்து சென்று அடைவார்கள் அப்படிங்கிறத வந்து எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு திருப்பாணாழ்வாரோட கதை வந்து தெரியும். அவர் வந்து ஒரு கீழ்குலத்திலே பிறந்தவர். ஸ்ரீரங்கத்திலே காவிரியிலே நீராடி பகவான் அப்ப வந்து அந்த காலத்துல வந்து அவங்களை வந்து கோயிலுக்குள்ள போக விடல, பகவானை வந்து தரிசிக்க விடல. அவருக்கு வந்து ஸ்ரீரங்கநாதரை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு திருப்பாணாழ்வாருக்கு வந்து ரொம்ப ஆசை. அப்போ சின்ன பையன். அவங்க அப்பாவோட போய் காவிரியில நீராடிட்டு அங்க தூரத்துல தெரியிற அந்த கோபுரத்தை பார்த்து, அப்பா என்னைக்காவது ஒரு நாள் ரங்கனை தரிசிக்கிறதுக்கு என்னை கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். அவரும் சரி சரி நான் கூட்டிட்டு போறேன்னு தான் சொல்லுவார். ஆனா கூட்டிட்டு போறதுக்கு சான்ஸே இல்லை, உள்ள அவங்களை அனுமதிக்கல. அப்ப ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, அவருடைய அப்பாவும் வந்து இறந்து விடுகிறார். அப்போ இவர் வந்து ஒரு நாள் இதே மாதிரி காவிரியில நீராடிட்டு அவர் வந்து அந்த கோபுரத்தை பார்த்து கும்பிடும் போது, எனக்கு உங்களை வந்து கும்பிடுவதற்கு சான்ஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு அவர் வந்து ரொம்ப அழுகிறார். அழுதுட்டு அப்படியே படுத்து அந்த மணல்லையே வந்து தூங்கிடுறார். அப்ப வந்து தீர்த்தம் எடுத்து கொண்டு போவதற்காக கோயிலிருந்து ஐயர் வருகிறார். அப்ப நடுவுல படுத்துட்டு இருக்கிறத பார்த்து, என்ன இங்க படுத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அவரை வந்து நன்றாக அடித்து விடுகிறார். கல்லாலும் கட்டையாலும் அடித்து அவருக்கு ரத்தம் எல்லாம் கொட்டுறது. அப்போ
அவரை வந்து விலகிப்போன்னு சொல்லிட்டு அவர் வந்து தீர்த்தம் எடுத்துக்கொண்டு போய் விடுகிறார். அப்புறம் அங்க பார்த்தா ஸ்ரீரங்கத்தின் கதவுகள், கோயில் கதவுகள் வந்து சாத்தப்பட்டிருக்கிறது. என்ன கோயில் கதவு சாத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஓ திருடர்கள் உள்ள பூந்துட்டாங்க போல இருக்குன்னு அரசருக்கு சொல்லி அனுப்புகிறார். அங்கிருந்து அரசரும் தளபதிகளும் எல்லாருமே வர்றாங்க. வந்து எல்லாரும் சத்தமா சொல்றாங்க, திருடன் இருக்கிறான்னு நினைச்சிட்டு பேசுறாங்க. நாங்க ஒண்ணுமே பண்ண மாட்டோம், நீ உள்ள வந்து நீ கதவை திறந்துட்டு நீ வெளியில வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து யாருமே பதில் சொல்லல. அப்புறம் கொஞ்ச நேரம் மறுபடியும் இதே மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது உள்ள இருந்து பகவான் பேசுறாரு. என்னுடைய பக்தன் வந்து அங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு துன்பத்துல இருக்கிறான். இந்த வந்து அந்தனர் வந்து ரொம்ப அடிச்சிட்டாரு. நீங்க அவர் எங்கிருந்தாலும் சரி அவரை தேடி கண்டுபிடிச்சு உங்க தோள் மேல வச்சு கூட்டிட்டு வந்தா மட்டுமே இந்த கதவம் திறக்கும். இல்லைன்னா இந்த ஸ்ரீரங்க கோயிலின் கதவுகள் யாருக்குமே திறக்காதுன்னு சொல்லிடுறாரு. அப்ப எல்லாரும் ஓடுறாங்க. ஓடி போய் தேடும் போது அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, மறுபடியும் என்ன கொல்றதுக்குதான் இவங்க எல்லாம் ஓடி வர்றாங்கன்னு நினைச்சிட்டு அவரும் ஓடுறாரு. ஓடி போய் ஒரு காட்டுக்குள்ள மறைஞ்சுக்கிறாரு. இவரும் விடாம எல்லாரும் எல்லா பக்கங்களையும் தேடி கடைசியில அந்த அந்தனர் வந்து அவரை வந்து தோள் மேல சுமந்து கொண்டு வந்ததுக்கு அப்புறமாதான் அந்த கதவம் வந்து திறந்தது. சோ அந்த கதவு உள்ள போனதுக்கு அப்புறமா பார்த்தா ரங்கநாதர் வந்து அவரை வந்து வாரி அணைத்து கொண்டார். இங்க கீழ்குளம் மேல்குளம் அப்படிங்கிறதுக்கு எங்க சான்ஸுமே கிடையாது. அவருக்கு உண்மையான பக்தி செலுத்துபவர்கள் யாரோ அவர்களை வந்து அரவணைத்துக் கொள்ள தயாராக ஒரு அப்பாவை போல நம்ம வந்து பிள்ளைகளை போல இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு தெரிய வருகிறது. மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி உத்வைவம் ஆத்மானம் மத்பராயணக. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி என் பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். சோ எப்படி பக்தி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் இங்க வந்து பதில் சொல்லி இருக்கிறார். எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, அப்ப நம்ம வேற வேலையே செய்ய வேண்டாமா அப்படின்னு கேட்டா, நம்ம என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம மனசு வந்து ஏதோ ஒன்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. சோ ஏதோ ஒன்ன நினைக்கிறதுக்கு பதிலா ஏன் பகவானையே நினைக்க கூடாது? ஒரு இளம் தாய் அப்ப வந்து வேலைக்கு போயிருக்காங்க, வீட்டுல குழந்தைய விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா அந்த கவனம் வேலையில வந்து கை வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மனசு எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கும், அந்த குழந்தையை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும். இப்ப சாப்பிடுற நேரமாச்சே, வீட்டுல அவங்க சாப்பாடு கொடுத்திருப்பாங்களா, இப்ப வந்து மருந்து கொடுக்கற டைம் ஆச்சே, இப்ப தூங்குற டைம் ஆச்சே அப்படின்னு அந்த தாய் வந்து குழந்தைய பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிதான் நம்மளும் பகவானிலே லயித்து அவருடைய பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து நமக்கு எப்படியெல்லாம் பூஜை செய்ய இஷ்டமோ நம்ம அந்த 9 பக்திகளிலே ஏதாவது ஒன்னா நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து அவரை வந்து வழிபாடு செய்தோம்னா நம்ம வந்து அவரிலே முழுமையாக லயித்து விடுகிறோம். சோ அந்த மாதிரி லயித்து அனன்ய பக்தி செய்கிறவர்கள் வந்து என்னிடம் வந்து கண்டிப்பாக வந்து அடைவார்கள், அப்படி என்னை வந்து அடைவார்கள் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. சோ இந்த முக்கியமான வார்த்தைகள் என்ன, அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம் ராஜவித்யா ராஜகுக்கியம் அப்படின்னா என்ன, அந்த ரகசியமான ஞானம் என்ன அப்படிங்கறத வந்து அர்ஜுனன் மூலமாக நமக்கு பகவான் வந்து அந்த குக்கியம் அந்த ரகசியத்தை வந்து சொன்னார். கிருஷ்ணரை வந்து எப்படி அணுக வேண்டும், சததம் கீர்த்தயந்தோமாம், அந்த நவவித பக்திகளை வந்து என்னென்ன, அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பிரத்யேக பக்தியின் இனிமை எப்படி இருக்கும், மன்மனா பவ மத்பக்தோ, எப்படியெல்லாம் பக்தி செலுத்தலாம் அப்படிங்கிறதையும் பகவான் நமக்கு தெளிவாக சொன்னார். சோ இந்த சாப்டர் இதோட முடிவடைகிறது. இந்த 9th சாப்டர் நான் ஸ்டாப் ஷேர் பண்ணிடுறேன். உங்களுக்கு இந்த சாப்டர் சம்பந்தமா ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். உங்களுக்கு பிருந்தாவன் யாத்ரா போறத பத்தி ஒரு புக்லெட் போட்டிருப்பாங்க நம்ம குரூப்ல, நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க வந்து அட்மின்ஸ் கிட்ட கேட்கலாம். நீங்க போறதா இருந்தா கூட கண்டிப்பா வரவேற்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லக்ஷ்மி பேசுறேன் நானு. சொல்லுங்க மாதாஜி.
இந்த நம்ம வந்து தேவர்களுக்கு தேவர்களை